யாரேனும் நமது அறக்கட்டளைக்கு உதவி செய்ய நினைத்தால் உதவி செய்யலாம். வரி விலக்கு உண்டு. திருச்சிற்றம்பலம். இருமல் குணமாகிறதுக்கு அரசம்பட்டை 2 கைப்பிடி எடுத்துகிட்டு வந்து நல்லா காய வச்சு அதை இடிகளில் போட்டு இடித்து வெறும் சட்டியில் சிவக்க வறுத்து பிறகு ஆற வச்சு அதை மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ராக அரைச்சி வச்சுக்குதுங்க. 1 டம்ளர் தண்ணியில் அந்த பொடியை 1 ஸ்பூன் பொடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. பிறகு அதை வடிகட்டி பால் சர்க்கரை சேர்த்து காலையிலையும் சாயங்காலமும் 3 நாளைக்கு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இருமல் குணமாயிரும்.